இந்த வாழ்க்கையின் பயணமும் சிறியது, அதில் கிடைத்திடும் அனுபவம் பெரியது. இங்கு எதுவுமே இல்லை உன்னது, இதில் வருத்தத்தில் தோய்வது என்னது? புயல் மழை வரும் ஒரு புறம், வெயில் வரும் ஒரு புறம், இன்பம் துன்பம் இரண்டும் இணைந்து ஆட்டி வைக்கும் வாழ்க்கையடா. Agriculture is future. This is the power of agriculture. Our country is an agricultural land. 60% of people belong to agricultural background. Once in a lifetime, you need to meet a doctor, a lawyer, a teacher. But every day, you need to meet a farmer. இப்பனா தோப்பனான்னு தெரியாது, ஆனா தோத்தாலும் ஜெயிச்சாலும் அது வரைக்கும் அந்த கனவு துரத்திட்டே தான் இருக்க போறேன்.